சார் யார் பேசுறது? ஆமா எம்டி வெளியே போயிருக்காரு. என்ன சொல்றீங்க? யாரு பையனா? சார் இருந்தாருன்னா இருக்காரு சொல்ல முடியும், இல்லன்னா இல்லன்னு சொல்ல முடியும். அதுக்கு போய் அவன என்ன பண்றது? ஆமா நீங்க யார் சார்? வார்த்தை அளந்து பஸ். அம்மா எங்கம்மா போற ஓன் தங்கச்சிரா எங்க அக்கா. நமக்காவது கொச்சை வார்த்தையோட போச்சு. இவனுக்கு AK-47 ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு. போற ஒன்னே மாதிரி. ஆமாமாவா யார் உங்க அக்கா? என் தங்கச்சியா? செருப்பு போட நீ வந்து என் தங்கச்சியை கைய பிடிச்சு வச்சுட்டாடா. என் குடும்பத்தையே இழுத்துட்டேடா. என் சொந்த பந்தத்தை முச்சந்திக்கு கொண்டாந்து என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சிக்கடா, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சிக்கடா. கொச்ச பச்சையா சார்? போன்ல உங்ககிட்ட யாருங்க பேசுனாங்க?